ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Samayal. நான் இந்த வீடியோவில் பொட்டுக்கடலை நெய் உருண்டை எப்படி பண்ணலான்னு செஞ்சு காட்டியிருக்கேன். இது ஒரு ஃபயர்லெஸ் குக்கிங் ரெசிபி. ஆமாங்க, அடுப்பே தேவையில்லை. வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொட்டுக்கடலை நெய் உருண்டை செய்ய தேவையான பொருட்கள்: பொட்டுக்கடலை 250 கிராம், சுகர் பொடித்தது 100 கிராம், நெய் 50 கிராம். பொட்டுக்கடலையை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிடலாம். நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் இருந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கூடவே பொடிச்சு வச்சிருக்க சுகர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு நெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி கலந்துக்கலாம். அப்பதான் கெட்டியாகாம நல்லா சாஃப்டா இருக்கும். இந்த பதத்தில் வந்ததும் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் இது. அவ்வளோதான், நம்மளோட பொட்டுக்கடலை நெய் உருண்டை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் வேறு சில ஈஸியான டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸோட நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் Samayal.